வெல்கம் டு குக்கிங் வித் சிம்ப்ளி. இன்றைக்கி நம்ம 30 செகண்ட்ஸில் 2 அப்பளம் ஃப்ரை பண்ணுறதை பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் இருந்ததுன்னா இதை செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரோட மைக்ரோவேவும் ஒவ்வொரு செட்டிங்கில் இருக்கும். ஸோ என்னோடய இதில் நான் 30 செகண்ட்ஸ் மட்டும்தான் குக் பண்ணியிருக்கேன். ஒரு இதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னொரு இதில் ஆயில் அப்ளை பண்ணல. ஜஸ்ட் இது ரெண்டையும் நம்ம மைக்ரோவேவில் வச்சு 30 செகண்ட்ஸ்க்கு குக் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்போதும் ரெகுலராக வீட்டில் எப்படி ஃப்ரை பண்ணுவீங்களோ அதே மாதிரி கிறிஸ்பியான அப்பளம் கிடைக்கும். யம்மியாகவும் வந்தது, சேஞ்ச் எதுவும் இல்லை. இதில் என்ன அப்படின்னா மைக்ரோவேவ் வந்து நான் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். பட் இந்த குவாரண்டைன் பீரியடில் நம்ம எல்லோரும் வீட்டில் இருப்போம், அடிக்கடி வெளியில் போக முடியாது. ஸோ இருக்கிற எண்ணெயை வந்து கொஞ்சமாக குறைச்சி யூஸ் பண்ணிக்கணும். இல்லை அந்த ஆயிலை நம்ம ரீயூஸ் பண்ணணும் நம்ம அப்பளம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம். ஸோ அதெல்லாம் அதுக்கு பதிலாக லெட்ஸ் ஃப்ரை மைக்ரோவேவில் அப்படின்னு நினச்சி பண்ணி பார்த்தேன். இட் கேம் அவுட் குட். நல்லா தான் இருக்குல்ல, நல்லா இருந்தது. இந்த ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. பட் ஸ்டில் உங்கள் வீட்லேயும் மைக்ரோவேவ் வந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன செட்டிங் லோவஸ்ட் இருக்கோ அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.